வெல்கம் டு ஹெல்த் கேர். இன்றைக்கி நம்ம தூங்குகிற நிலையை பற்றி பார்ப்போம். நம்ம தூங்கும்போது என்ன நிலையில் இருப்போன்னே தெரியாது, இதில் நம்ம எங்கே பார்க்குறதுன்னு சொல்லி சில பேர் யோசிப்பீங்க. நம்ம தூங்கும்போது நம்மளை அறியாமல் நம்ம பல பொசிஷன்ஸில் தூங்குவோம். அது தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு படுக்கும்போது நமக்கு நினைவு இருக்கும்போதும் எந்த பக்கமாக படுத்தா நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கமாக படுத்திங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம இப்போ என்னென்ன பொசிஷன்ஸில் தூங்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸு என்னென்ன டிமெரிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல இடது பக்கமாக தூங்குறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறப்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனாலனா நீங்கள் இடது பக்கமாக தூங்கும்போது நிணநீர் வடிகால் மூலமாக தான் டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றப்படும். அந்த டாக்ஸின்ஸ் உடலில் தேங்காமல் அது சீராக வெளியிடுறதுக்கு நமக்கு இடது பக்கமாக தூங்கும்பொழுது அது அந்த ஆக்ஷன்ஸ்ன்றது நடைபெறும்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லீரலும் சிறுநீரகம் செயல்பாடும் அதிகப்படுத்தும் அப்படின்னு. நம்ம உடம்புலையே கல்லீரலும் சிறுநீரகம் தான் நம்ம கழிவுகளை மட்டும் டாக்ஸின்ஸை சேமித்து வச்சு அது தேங்காமல் மலம் மூலமாக கழிக்கிறதுக்கு உதவுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி காலையில் எழுந்ததும் மலம் சீரான வழியில் வரணும், நார்மலாக ஆக்ஷன்ஸ் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இடது பக்கமாக தூங்கினா நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வலது பக்கமாக தூங்கும்பொழுது உங்களுக்கு காலையில் மலம் கழிக்கிறதுன்றது ஒரு கடினமான விஷயமா இருக்கும். இன்னும் சில பேருக்கு மலம் கழிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அவங்க யாருமே நீங்கள் வலது பக்கமாக தூங்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு அதோட பாதிப்புன்றது அதிகப்படுத்தி விட்டுரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செரிமானம்ன்றது இரைப்பையும் கணையமும் இயற்கையான வழியில் சந்திக்கிறதுனால நம்ம உணவு சாப்பிட்டதுமே நம்ம நைட்டு படுத்துருவோம். அப்படி படுத்து தூங்கும்போது அது செரிமானன்றது நடக்கணும். அப்படி நடக்கணும்னா நீங்கள் இடது பக்கமாக தூங்குனீங்கன்னா அந்த செரிமானம்ன்றது நார்மலாக நடக்கும். இல்லைன்னா நடக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னும் சில பேருக்கு செரிமானம் மட்டும் இல்லாமல் அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிற்று பெரட்டுறது அந்த மாதிரிலாம் வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கும். அவங்க யாருக்குமே இந்த வாமிட்டிங் சென்சேஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இடது பக்கமாக தூங்குறது உங்கள் எல்லாருக்குமே நல்லது. மென்மையான குடலிறக்கம் கூட நமக்கு இது செயல்படும் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கொழுப்புகளை கூட கரைக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கல்லீரலும் பித்தப்பையும் தான் இந்த செரிமானத்துக்கு பயன்படும். இந்த பித்தை நீருன்றது சுரக்கப்படும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இடது பக்கமாக தூங்கும்பொழுது அந்த பித்தப்பையின் உற்பத்தின்றது அதிகமாக ஆகாமல் கொழுப்புகளாக இருந்தாலும் அது உடைக்கப்பட்டு அது எரிக்கப்பட்டு அது கழிவுகள் மூலமாக வெளியேற்றப்படும் சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இடது பக்கமாக தூங்கும்பொழுது அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. நம்ம வலது பக்கமாக தூங்குனீங்கன்னா அது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் கொரட்டை இல்லாமல் தூங்கவே மாட்டாங்க. அப்படி கொரட்டை பிரச்சனை கூட இது கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியாது, பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கொரட்டை அதிகமாக விடுறவங்க முடிஞ்ச அளவுக்கு இடது பக்கமாக படுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லது. மூச்சு பிரச்சனை ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வலது பக்கமாக தூங்குறதுனால என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வலது பக்கமாக தூங்கும்போது டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற்றப்படாமல் செரிமானம்ன்றது நடைபெறாமல் அது அப்படியே தங்கிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வலது பக்கமாக தூங்காதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நேராக படுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெனிஃபிட்ஸ்லாம் ரொம்ப எதுவுமே கிடையாதுங்க. நேராக படுத்துனீங்கன்னா மூச்சு பிரச்சனைன்றது ஏற்படுத்தும், மூச்சு விடுவதில் கஷ்டம் ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் வீசிங் பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க யாருமே மல்லாக்க படுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க இடது பக்கமாக படுத்திங்கன்னா தான் அவங்க மூச்சு பிரச்சனைக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம உடம்புல இருக்க பார்ட்ஸ் எல்லாம் சீரான வழியிலேயே அழகாக செயல்படணும் அப்படின்னா இடது பக்கத்துக்கு தான் அது சிறந்ததுன்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இடது பக்கமாக தூங்கி உங்களோட உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.